இவ்வளோ தண்ணி வந்துருச்சா? கீழே ஃபுல்லாக போயிருக்கும்டா தண்ணி. ஹே கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆல்ரெடி டைட்டில் அண்ட் தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு பெரிய ஃப்ளட்டு வந்துச்சு. ஸோ அந்த ஒரு ஃப்ளட்டு வர சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் வந்து இருந்தேன். ஸோ என்னோடய ரூம்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி வந்துருச்சு. நிறையாவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து எக்கச்சக்கமான பேர் கிட்டத்தட்ட சென்னையில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகியிருந்தாங்க. ஸோ அதில் ஒன் ஆஃப் தி பர்சனாக நானும் வந்து அஃபெக்ட் ஆகியிருந்தேன். ஸோ நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணேன். ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து ஃப்ளட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஊரில் டிவிலேருந்து பார்ப்போம். வெறும் நியூஸாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே பர்சனலாக இருக்கிறதுல, ஸோ அதை வந்து பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லேருந்து எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அப்போ வந்து நான் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே எடுத்திருந்தேன். ஸோ நான் லைவாக பார்த்த விஷயங்கள், ஸோ நான் லைவாக தண்ணிக்குள்ளே இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து இருக்குது என்கிட்ட வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ எனக்கு இதுலேருந்து வெளியே வரக்கு கொஞ்சம் டேஸ் எடுத்துச்சு, கொஞ்சம் நாள் ஆச்சு. கொஞ்சம் சஃபர் பண்ணேன். சென்னையில் ஸ்டேபிளாக இருக்க முடியல எங்கேயுமே. அதுக்கடுத்து யோசித்து பார்க்குறதுலாம் நம்ம வந்து ஒரு ரெண்டட் ஹோமில் தான் இருக்கோம். ஸோ நம்மளே இவ்வளோ தூரம் சஃபர் ஆகுறோம் அப்படின்னா சென்னையிலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஓன் ஹவுஸ் இருக்கும். ஸோ அவங்க வீட்டுக்குலாம் தண்ணி வந்துருந்துச்சு. ஸோ அவங்களாம் எந்த அளவுக்கு சஃபர் ஆகிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் இன்ஸ்டன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து எப்போ தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு, நான் எந்த ஏரியாவில் சென்னையில் இருக்கேன், ஸோ எப்போ தண்ணி வந்துச்சு, ஸோ எப்படி அதுலேருந்து வெளியே வந்தேன், என்ன ஏது, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நியர்லி ஒரு 1.5 நாளாக கிட்டத்தட்ட அங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டக் ஆகிருந்தேன். ஸோ தண்ணிக்குள்ளே இருந்தோம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ எல்லாமே இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதே சமயத்தில் அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் வந்து பாருங்கள். ஸோ இப்போது வந்து என்னோடய ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, இதுக்கடுத்து சென்னையில் ஏதாச்சும் ஃப்ளட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா ப்ரிகாஷனாக என்னென்னலாம் கொஞ்சமாச்சும் பண்ண முடியும், ஸோ என்னெல்லாம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஐடியா வந்து இருக்குது. ஸோ அது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நான் இந்த வீடியோ லாஸ்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வந்து பாருங்கள். நீங்களும் ஃபேமிலி ஜாயின் பண்ண இருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ சென்னையில் வந்து ஃப்ளட் வரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த ஒரு வீக்கெண்ட் அப்போ தான். ஸோ டிசம்பர் ஃபஸ்ட் வீக். ஸோ அந்த சாட்டர்டே சண்டே மண்டே வந்து பார்த்திங்கன்னா மழை பெரிய அளவில் இருக்கும். அப்போலாம் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போது வந்து நான் ஆக்சுவலாக சென்னையில் இல்லை. நான் எப்போது சென்னைக்கு வந்தேன் அப்படின்னா சென்னையே நிறைய பிளேசஸில் ஃபுல்லாகவே தண்ணி வந்துருச்சு. ஸோ ஸ்டில் மழை காற்று எல்லாமே அடித்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்க ஸ்டேஜில் மண்டே காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சென்னைக்கு வந்து இறங்கினேன். ஸோ அப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலே இல்லை. ஸோ சென்னைக்கு நான் எப்போ வந்தேன்னா ஆந்திராவில் இருந்தேன். ஸோ ஆந்திராவிலேருந்து சென்னைக்கு வந்தேன். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் நான் வரத்தில் கிட்டத்தட்ட தாம்பரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்போயே வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு எல்லாத்தையுமே ரொம்ப தண்ணி. ஏன்னா பஸ்ஸு கோயம்பேடு வழியாக வந்து தாம்பரம் வரைக்கும் வந்துருச்சு. அப்போ வந்து அந்த அளவுக்கு எல்லா பிளேஸ்லையும் தண்ணி இல்லை. பட் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஃபுட்லேருந்து ஒரு இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரோட்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து தேங்க ஆரம்பிச்சிருச்சு. தாம்பரத்துலேருந்து இறங்கிட்டோம். இறங்கினப்போ பார்த்திங்கன்னா அங்கேருந்து என்னோடய ரூமுக்கு போகிறதுக்கு எனக்கு வந்து சுத்தமாக பஸ்ஸோ எதுவுமே வந்து அவைலபிளாக இல்லை. ஸோ தாம்பரத்துலேயே வந்து பக்கத்தில் ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏதாச்சும் பஸ் வருமா இல்லை, ஏன்னா நமக்கு கேப்ஸ் இல்லை, ஆட்டோ இல்லை, எதுவுமே இல்லை. ஏன்னா நான் வந்து இறங்கத்துல மழை நல்லா பெருசாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. காற்று வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா அதான் ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஸோ நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவிலேருந்து வந்து இறங்கணும். ஸோ கூட என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து இருக்காங்க. ஸோ காலையில் அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து இப்போ ரூமுக்கு போகணும். ஆனால் எப்படி போகணும்னு சொல்லி தெரில. ஸோ அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்துச்சு. நம்ம இந்த டிஎன்எஸ்டிசி பஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த எஸ்சிடிசி பஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இந்த வெளியூர்லேருந்து சென்னைக்கு வர பஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அப்படி வெளியூர்லேருந்து வர ஒரு பஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நின்றுச்சு. ஸோ அந்த பஸ்ஸில் வந்து எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து ஏற்றிக்கிட்டாங்க. ஸோ எவ்வளோ பேரை உள்ளுக்குள்ளே ஆக்குப்பை பண்ண முடியுமோ அவ்வளோ பேருமே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸுக்குள்ளே ஏறணும். அப்போயே கிட்டத்தட்ட எல்லாமே நனைஞ்சிட்டோம். ஸோ திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு பஸ்ஸுக்குள்ளே வந்து ஏறணும். ஏறிட்டு அவங்க வந்து எவ்வளோ தூரம் போக முடியுதோ அவ்வளோ தூரம் போய் நான் வந்து ட்ராப் பண்ணுறேன். ஸோ அங்கேருந்து எப்படினாலும் போய்க்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அங்கேருந்து நம்ம வந்து லைக் காமாட்சி ஹாஸ்பிட்டல் மேலே போய் ஸோ சென்னையில் இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்கும். ஸோ அந்த பிரிட்ஜுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஏரிலாம் வந்து இருக்கும். காமாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே. ஸோ அங்கே இதெல்லாம் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைக் ஏரியா ஃபுல்லாக ஓவர்ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சு. எல்லாமே ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ரோட்டில் இருக்க கார் எல்லாமே அடிச்சிட்டு போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அப்போயே உள்ளே வந்துருச்சு. ஸோ நாங்கள் வந்து அந்த தண்ணிக்குள்ளே பஸ்ஸில் வந்து இருக்கோம். ஸோ கார்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண் முன்னாடி லைவாக வந்து அடிச்சிட்டு போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய சினாரியோலாம் வந்து இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா லைக் லைவாக வந்து முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ பஸ்ஸில் இருந்தோம். பஸ் அதுக்கு மேலே போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பஸ்ஸில் இருக்க யாருமே அந்த கீழேயும் இறக்கி விட முடியாது. அதனால் வேறு வழி இல்லாமல் போலீஸோட ஹெல்ப்போட பஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிரிட்ஜெலாம் தாண்டி அந்த சைடு கொஞ்சம் எங்கே தண்ணி இல்லையோ அங்குள்ளே போய் வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டிட்டாங்க பஸ்ஸை கம்ப்ளீட்டாக. ஸோ அங்கே இறங்கிட்டோம். இப்போது அங்கேருந்து நம்ம வந்து திரும்ப ரூமுக்கு வந்து போகணும். ஸோ என்னோடய ரூம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுக்குப்பமில் வந்து இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம இறங்கிட்டு ஸோ என்ன பண்ணன்னு தெரில. ஏன்னா கேப் ஆட்டோ வந்து போட்டாலுமே எதுவுமே வந்து அவைலபிளாக இல்லை. சில கவர்மெண்ட் பஸ்ஸஸ் மட்டும் சில ஏரியாவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி வந்து ஒரு பஸ்ஸில் என்னோட ஒன் ஆஃப் தி ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏறி லைக் அவன் ஏரியாவுக்கு அவன் வீடு கிட்டே போய் இறங்கி எப்படியோ வீட்டுக்கு போயிட்டான். ஸோ நாங்கள் நிறைய பேர் இருந்தோம். என்ன பண்ணன்னு தெரில. எப்படி போகணும்னு வந்து தெரில. மழை நல்லா பெருசாக பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ பிரிட்ஜுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டு இருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண்டே காலையில். ஸோ அன்றைக்கி தான் வந்து மழை வந்து லைக் புயல் வந்து ஃபுல்லாகவே கரையை கடக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ புயல் வந்து இங்கேருந்து ஆந்திரா சைடு போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே பிரிட்ஜிலேருந்து லைக் அங்கே அடியில் தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு கேப் டிரைவர் வந்தார். ஸோ அவர் அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு ஸோ நான் அந்த சைடு தான் போகிறேன், யாராச்சும் வரீங்கன்னா ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னார். ஸோ அவர் கூட நான் ஏறிட்டு அங்கேருந்து போய் பார்த்தீங்கன்னா ஸோ பிஎஸ்ஆர் மார்ட் ஸோ துறைப்பாக்கம் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இறங்கிட்டேன். ஸோ அதுக்கு மேலே வந்து அங்கிட்டு காரு வண்டி எதுவுமே விடலை. ஏன்னா அங்கிட்டு ஃபுல்லாகவே தனியாக ஆல்ரெடி லைக் தேங்க ஆரம்பிச்சிச்சு. ரூமில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் பிரதர். ஸோ அவன் மட்டும் தனியாக வந்து இருந்திருந்தான். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூமுக்கு போகணும். அங்கேருந்து எப்படி போகணும்னு வந்து தெரில. ஏன்னா அங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் ஒரு 3 கிலோமீட்டர் நான் உள்ளே போகணும். ஸோ என்ன பண்ணேன்னு தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மழையில் நனைஞ்சிட்டு அங்கேருந்து நம்ம வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நடந்து போகிறதே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிளேஸஸில் அப்போயே எங்கேயுமே கரண்ட் கிடையாது. ஸோ கரண்ட் வயர்ஸ் எல்லாமே கீழே தண்ணிக்குள்ளே கிடந்துச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதுவே நம்மளோட முட்டிக்கு கொஞ்சம் கீழே இருக்கி தண்ணி நிறையா இடத்துல தேங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ எப்படியாச்சும் ரூமுக்கு மட்டும் போயிடணும், ரூமுக்கு போய்ட்டு சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. ஆனால் நீ காலையிலே கஷ்டப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட லைக் ஒரு 2-3 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நடந்தே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரூமுக்கு போயிட்டேன் ஒரு ஃபைனலாக. ரூமுக்கு போன பிறகு வந்து பார்த்திங்கன்னா அப்பாடி அப்படின்னு சொல்லி நிம்மதியாக இருந்துச்சு. ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அப்போது கரண்ட்டும் வந்து இருந்துச்சு. எங்கள் ரூமில் கரண்ட் ஃபுல்லாக போல் போயிட்டு வந்துச்சு. கொஞ்சம் நேரம் போச்சு, கொஞ்சம் நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபோன் எல்லாமே சார்ஜ் போட்டுட்டு நிம்மதியாக ரூமில் வந்து பார்த்திங்கன்னா லைக் அப்படியே படுத்தாச்சு. ஸோ படுத்து நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன். ஸோ அன்றைக்கி சாயங்காலம் தான் வந்து பார்த்திங்கன்னா லைக் அப்போ தான் நானும் எந்திரிச்சு வந்து ஒரு 3:30 மணி இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு ஏன்னா ரூமில் வந்து வேறு யாருமே இல்லை, நானும் என் அண்ணன் மட்டும்தான் இருக்கோம். ஸோ சாப்பிடும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம். வாட்டர் வந்து அவ்வளோ தூரத்துக்கு உள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு 2-3 நாள் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்படி மழை பெய்யறதுலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீடியோ கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணுறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ அப்போயே வந்து வாட்டர் வந்து ரோடு அளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ வேறு எங்கேயோ ஓப்பன் பண்ண வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சைட்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் தண்ணி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா ரூம்குள்ளே வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ரூம்குள்ளே வரத்தில் எடுத்த வீடியோ கிளிப்பிங்கும் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து நான் ஆட் பண்ணுறேன், அதை மட்டும் பார்த்துட்டு வாங்க. மாத்திரை இங்கே தான் இருக்குது. என்ன சொல்லுங்க, எதுவும் சாப்பிட முடியலன்னு தெரியல. இது நடந்துட்டு போகுதா? ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் முடிஞ்சு இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் வீட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆமாம், மிக்ஸி எடுத்து மேலே வச்சுட்டாங்க.
ஸோ இந்த வீடியோ கிளிப்பிங் வந்து பார்த்துருப்பீங்க. தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டக்குன்னு சடனாக ஸ்ட்ரைக் ஆகலை. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து தெரில. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்கிறது. ஸோ கம்ப்ளீட்டாக பிளாங்க் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணணும்னு தெரியாமல் அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கீழே இருக்க மெயினான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே வச்சிடலாம் ஷெல்ஃபில் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஸோ ஃப்ளோரில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து மேலே வந்து வச்சுருந்தோம். அப்படி வச்சு முடிச்சுட்டு லைக் என்ன பண்ணேன்னு சொல்லி தெரியல. ஆக்சுவலாக மாடியில் ஒரு வீடு இருக்குது. ஸோ மாடியில் வந்து ஓனர் வந்து இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பவரும் வந்து கிடையாது. ஸோ என்னோடய லேப்டாப் மட்டும் தான் நான் வந்து எடுத்துகிட்டு போனேன். ஸோ லேப்டாப் தான் நமக்கு ரொம்ப மெயின். ஸோ அதனால் லேப்டாப் மட்டும் பேக்கில் வச்சு அந்த ஒரு சின்ன பேக் மட்டும் மேலே எடுத்துகிட்டு போயிட்டோம். மற்ற எந்த திங்ஸுமே எடுக்க முடியல. எதோ என்ன பண்ணணும்னு சொல்லி தெரில. கம்ப்ளீட்டாக பிளாங்க் ஆகிடுச்சு மைண்டு. ஏன்னா தண்ணி உள்ளே வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஆல்ரெடி அப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஓனர்கிட்ட வேறு கேட்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரி தண்ணி உள்ளே வருமா இந்த ஏரியாவில், இல்லை வீட்டுக்குள்ளே தண்ணி வருமா அப்படின்னு சொன்னதுக்கு, இங்கே உள்ள தண்ணிலாம் வராதுப்பா அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஓகே வாட்டர் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா இருந்துட்டு இருந்தோம். பட் சடனாக உள்ளே வந்துருச்சு. வாட்டர் லெவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரைஸ் ஆக டக்குன்னு ரைஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக ரைஸ் ஆகிருந்தால் கூட வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஐடியா இருந்திருக்கும். ஸ்டார்டிங்கில் வீட்டுக்குள்ளே வரது தண்ணி மெதுவாக வர மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சு. பட் ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல் ரொம்பவே கூட ஆரம்பிச்சிருச்சு. மேலே தூக்கி போயிடலாமா? இதுயா மேலே வச்சிடலாம். மேலே வச்சிடலாம். இல்லை இங்கே சொல்கிறேன், இங்கே மேலே வச்சிடலாங்கிறேன். என்னடா இவ்வளோ தண்ணி வருமா? இல்லை ரொம்ப ஏறிச்சு. அதுவே நம்ம வராதுன்னு நினச்சோம். அவ்வளோ தூரம் இருக்கு பாரு. பாத்ரூம் இன்னும் ஏறல. பாத்ரூம் வேறு ஃபோன் பண்ணுறோம். இதெல்லாம் எடுத்து இங்கே இந்த கபோர்டில் எங்கேயாச்சும் வேணால் வச்சிடு. இந்தா இவ்வளோதான் தண்ணி வராது, ஏறாது. சரி விடு எங்கிட்ட ரோல் வச்சிடு. அவ்வளோதான். வை அங்கேயே போடு. போர்ட் ஸ்பீக்கர் உன் பேக் பின்னாடி தண்ணிக்குள்ளே போகுது. போட்டிருக்க பேக்கு அப்படியா? ஸோ என்ன பண்ணேன்னு தெரியாமல் அங்கேருந்து அப்படியே வந்து லைக் மாடியில் அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டோம். ஸோ அவங்க வீட்டில் தான் இருந்தோம் ஆக்சுவலாக. ஸோ கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்க ஆரம்பிச்சிச்சு. லைக் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. ஸோ வாட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து மீன், ஆமை, ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் தண்ணியில் வந்து பார்க்க ஆரம்பிச்சு லைக் பார்க்க முடிஞ்சிச்சு எங்களால். அப்போது அதே மாதிரி சென்னையில் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா டவர் வந்து சுத்தமாக இல்லை. ஸோ மொபைல் டவர். ஸோ உங்களால் அவுட் கோயிங் காலோ இன்கமிங் காலோ உங்கள் ஃபோனுக்கு வரவே வராது. நார்மல் மெசேஜ் பண்ணாலும் போகாது. இன்டர்நெட்டும் வந்து கம்ப்ளீட்டாக எடுக்கலை. ஸோ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரில. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இல்லை ஃபேமிலிக்கிட்டேயோ யார்ட்டையுமே எங்கேயுமே ரீச் அவுட்டும் வந்து பண்ண முடியல. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஐசோலேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வந்து வந்துருச்சு. ஸோ நல்ல வேலை கூட வந்து அண்ணன் இருந்தான். ஸோ என்னோட ஓன் பிரதர். ஸோ அதனால் வந்து பெருசாக தெரில. அந்த ஒரு சுச்சுவேஷனாக பெருசாக தெரில. இதே தனியாக இருந்திருந்தால் அவங்களுக்குள்ளே என்ன பண்ணணும்னு சொல்லி லைக் தெரிஞ்சிருக்காது. இன்னும் கொஞ்சம் வந்து லைக் மைண்ட் செட் வந்து ரொம்ப மோசமாக போயிருக்கும். ஸோ 2 பேர் ஒன்றா இருந்தனால வந்து ஓவராலுக்கு மேனேஜ் பண்ணி ஒன்றா இருந்துட்டோம். அடுத்து வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தோம் தண்ணி எந்த அளவுக்கு ரைஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வண்டியோட சைலன்சர் கீழே, ஸோ அந்த எக்ஸாஸ்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இந்த லெவலுக்கு வந்து இருந்துச்சு. நான் அந்த ஃபோட்டோ கிளிப்பிங் எல்லாமே ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த லெவலுக்கு இருந்தோடனே ஓகே தண்ணி அந்த லெவலுக்கு வந்துருச்சுனாலே வீட்டில் லைக்
ஒரு சின்ன சோஃபா இருந்துச்சு. அப்புறமேட்டு கீழே சில கபோர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அப்பயே நினச்சோம் அங்கனக்குள்ள வச்சிருந்த திங்ஸ் எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிருக்கும். எல்லாமே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் வந்து எந்த ஒரு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எதுவுமே வந்து கையில் எடுக்கல. ஸோ ஒரே லேப்டாப் போட்டு இந்த ட்ரெஸ் அப்படியே தூக்கிட்டு அப்படியே மேலே போயிட்டோம். அவ்வளோதான். ஸோ தண்ணி அந்த லெவலுக்கு வந்துருச்சு. அப்போ பக்கத்துலேயே மணி ஒரு 8, 8:30 இருக்கும். எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு 8, 8:30 தான் இருக்கும். ஸோ அப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டார்க்காக இருந்துச்சு. வெறும் ஃபோன் டார்ச் வச்சு தான் பார்த்துட்டு இருந்தோம். வண்டியோட சென்சர் கீழே தண்ணி இருந்தனால இருந்துச்சு. அதுவே ரொம்ப அதிகம் தான் தண்ணி லெவல் அங்கே. ஸோ அதுக்கு மேலே தண்ணி ரைஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இருந்தோம். காலையில் விடிய காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து கிட்டத்தட்ட பைக்கை ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுச்சு. ஸோ பைக்கோட டேங்க் எஃப்ஜி பைக்கு தான். ஸோ அந்த ஃபோட்டோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ பைக்கோட டேங்க்கை கவர் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து ஃபுல்லாகவே வந்து வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி தெரில கம்ப்ளீட்டாக. கீழே ரூம்குள்ளேயும் நம்மளால் போய் எந்த ஒரு திங்ஸும் எதுவுமே எடுக்க முடியாது. அந்த டோரையும் ஓப்பன் பண்ண முடியல. ஏன்னா வெளியே எந்த அளவுக்கு தண்ணி இருக்கோ அதே அளவுக்கு ரூம்குள்ளேயும் தண்ணி இருக்குது. அப்படி ரூம்குள்ளே அதே அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா திங்ஸுமே வந்து போயிருக்கும். ரூம்குள்ளே எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நானே ஆக்சுவலாக ஹைட்டு கூட தான். நீ ஒரு 6 ஃபீட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருப்பேன். ஸோ என்னோட இவ்வளோ தூரத்துக்கு நெக் லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து இருந்துச்சு ரூம்குள்ளேயே. ஸோ உள்ளே வச்சிருந்த திங்ஸ், ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட்டு. ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியல. ஸோ புதுசாக வாங்கி வச்ச திங்ஸாக இருக்கட்டும் எல்லாமே கிட்டத்தட்ட ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போனது, சாப்பிட்ற பொருள் எல்லாமே கிச்சனில் என்னென்ன இருந்துச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக அந்த வீடியோ கிளிப்லாமே அவங்க காட்டுறேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக உள்ள தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருச்சு, எந்திரிச்சிட்டோம். என்ன பண்ண அப்படின்னு சொல்லி தெரில. ஸோ கீழே தண்ணிக்குள்ளே வந்து பார்த்தா தண்ணியோட லெவல் வந்து கிட்டத்தட்ட நிறையா வீடு வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தண்ணிக்குள்ளே ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஸோ எப்படி எங்கள் ரூம் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தான் இருந்துச்சு. அது தண்ணிக்குள்ளே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அந்த மாதிரி அங்கே சுற்றி இருந்த எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே உள்ளே வந்து போயிடுச்சு. இவ்வளோ தண்ணி வந்துருச்சா? கீழே ஃபுல்லாக போயிருக்குண்டா தண்ணி. ஸோ வாட்டர் லெவல் நல்லா இந்த லெவலுக்கு வந்து இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணேன்னு தெரில. எப்படி வெளியே போகணும் வந்து தெரில. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஐடியா எதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக இல்லை. இங்கேருந்து மெயின் ரோடு போகிறதுக்கு அங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 1.1 கிலோமீட்டர் சம்திங் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ மெயின் ரோடுக்கும் நாங்கள் இருந்த ரூமுக்கும். ஸோ அங்கேருந்து மெயின் ரோடு போனால் மட்டும் தான் வெளியே போக முடியும். ஸோ அங்கேருந்து வெளியே போகிறதுக்கே அவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து போகணும். ஆனால் எப்படி போகிறது, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி வந்து கம்ப்ளீட்டாக எந்த ஒரு ஐடியாவும் வந்து இல்லை. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து தெரில. ஸோ அன்றைக்கி காலையில் தான் வந்து நான் இந்த இன்னொரு விஷயமும் வந்து பார்த்தேன். ஸோ ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருந்த ரூமுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு வீடு வந்து இப்போ தான் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ திங்ஸ் மட்டும் உள்ளே வச்சுருந்தாங்க. ஸ்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கே ஃபுல்லாக இல்லை. ஸோ மணல் எல்லாமே கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த மண் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் இத்தனோட தண்ணி இல்லாமல் மேலே ஆப்பில் இருந்துச்சு தண்ணி மேலே. ஸோ அந்த ஒரே ஒரு இடத்துல ஒரு பாம்பு, ஒரு எலி, ஒரு ஆமை. ஸோ இந்த 3மே ஒன்றா ஒரே இடத்துல வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. 3மே அந்த மண் மேலே ஏறி வந்து நின்றுட்டு இருந்துச்சு. பட் எதுவுமே சண்டை போடல, எதுவுமே இல்லை. 3மே ஒன்றா நின்றுட்டு இருந்துச்சு. எலி மட்டும் பார்த்திங்கன்னா எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி கூச்சிக்கிட்டே இருந்துச்சு. பாம்பு அப்போ தான் தண்ணியிலேருந்து போய் எங்கள் மேலே ஏறி நின்றுச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வந்து பார்க்க முடிச்சு. தண்ணிக்குள்ளே மீன் இருந்துச்சு, பாம்பு, ஆமை, நத்தை, இவ்வளோ பெரிய நத்தை. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தண்ணிக்குள்ளே என்னென்னலாம் இருக்குமோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டருக்குள்ளே இருந்துச்சு. அந்த வாட்டரில் இருந்த மெயினான இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ். ஸோ ட்ரைனேஜ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அந்த வாட்டர் கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே காட்டுறேன். ரொம்பவே மோசமாக ஒஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருந்தோம். ஸோ அப்படி காலையில் இருந்தோம். அங்கே காலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுக்கு என்ன பண்ணேன்னு சொல்லி வந்து அடுத்து தெரில. மெயின் இன்னொன்று வந்து என்னென்னா நம்மளால் வாஷ்ரூமும் எதுவுமே யூஸ் பண்ண முடியல. அதுக்கான காரணம் வந்து தண்ணி வந்து கிடையாது. ஏன்னா மோட்டர் வேணும், கரண்ட் கிடையாது. ஸோ தண்ணி இல்லை. ஸோ கம்ப்ளீட்டாக எதுவுமே இல்லாமல் ஒரு ஐசோலேட் பண்ண ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருந்தோம். குடிக்கிற தண்ணி மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதுவுமே கழியாச்சுன்னா அதுவுமே அடுத்து தண்ணி கிடையாது. ஸோ அங்கேயே வந்து இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருக்கவும் வந்து முடியாது நம்மளால் ரொம்ப நேரத்துக்கு. ஸோ அங்கே ரூம்லேயே இல்லை அந்த வீட்லேயே இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா வெளியே போட்லேருந்து யாராச்சும் உள்ளே வந்து எங்களை வெளியே கூட்டிகிட்டு போனால் மட்டும் தான் உண்டு. பட் நாங்கள் இருந்த ஏரியா வந்து ஒரு பெரிய ஏரியா தான் மேட்டுக்குப்பத்தில். ஸோ அங்கே நிறையா ஸ்ட்ரீட்ஸ், நிறையா சந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட அவங்க எல்லாமே கவர் பண்ணி வரக்கே ஒரு 2 days ஆச்சு ஆயிடும். ஸோ ஒரு 2 days நம்ம அங்கே உள்ளேவே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் லாஸ்ட்டாக என்ன பண்ணோம் அப்படின்னா அன்றைக்கி டியூஸ்டே அன்றைக்கி வந்து போட்டு இந்த ட்ரெஸ் மட்டும் தான், கையில் வேறு ட்ரெஸ் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ
ஸோ அந்த லேப்டாப் பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு அதை மண்டையில் வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிடலாம், வேறு வழியே கிடையாது, மெயின் ரோட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் இறங்கிட்டோம். ஸோ அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிட்டோம். ஸோ அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா வெளியே நடந்து வந்தோம். அந்த நடந்து வர தண்ணி, அந்த ஸ்மெல்லு, அந்த வாட்டர் லெவல்லாம் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. தண்ணிக்குள்ளே இறங்குற வரைக்கும் ஒரு பயம் தெரில. தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக இறங்கின பிறகு சில பிளேசஸில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல் கழுத்து வரைக்குமே இவ்வளோ தூரத்துக்கு வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இதுவே கொஞ்சம் நம்ம நிமிர்ந்து காலை கீழே தரையில் வைக்காமல் கொஞ்சம் ஜம்ப் பண்ணி நடக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா தண்ணி இல்லாட்டி வாய்க்குள்ளே போயிடும். அதுவும் கிட்டத்தட்ட ட்ரைனேஜ் தண்ணி, செம்ம ஸ்மெல்லு. ஸோ நிறைய ஃபேமிலிஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வெளியே அவங்க திங்ஸ் எல்லாமே எடுத்து மண்டையில் வச்சுட்டு குழந்தை எல்லாமே தலையில் தூக்கி வச்சுட்டு வெளியே வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே உள்ளே இருக்க முடியாது, அந்த வாட்டர் ட்ரெயினும் டக்குன்னு ஆகாது. ஏன்னா வாட்டர் லெவல் ரொம்ப ஹையாக இருந்துச்சு, எல்லா வீடுமே தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. ஸோ வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது. ஸோ நிறையா ஃபேமிலிஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளேயே வேறு வழி இல்லாமல் விடிஞ்சவொடனே, ஸோ வெளிச்சம் வந்து என்ன பார்த்திங்கன்னா வெளியே போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்களுமே கூட சேர்ந்து வேறு வழி இல்லாமல் வெளியே போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளேயே நடந்து போயிட்டு இருந்தோம். பேக் வந்து மண்டையில் வச்சுட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பேக்கோட வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணணும். பேக்கில் லேப்டாப் இருக்குது, வெறும் ட்ரெஸ்ஸு வேறு ஏதாச்சும் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. லேப்டாப் அப்புறம் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே விழுந்தால் தண்ணிக்குள்ளே போயிடும். அப்புறம் அதையுமே பிடிச்சிட்டு அங்கேருந்து கஷ்டப்பட்டு பார்த்திங்கன்னா மெயின் ரோட் கிட்டே வெளியே வந்தாச்சு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து அவங்களுக்குள்ளே வந்து என்னென்னு கேட்டுட்டு இருக்காங்க. தண்ணி வந்து ஒரு நாள் மேலே ஆயிடுச்சு. ஸோ அப்போ தான் வந்து அங்கே போலீஸ் வந்து போட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரதுக்கு என்னென்னு பிளான் பண்ணிட்டு அப்போ தான் போட்டை எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்டிங்லேருந்து ஒவ்வொரு வீடாக கவர் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதுவே ஒரு 1 to 2 days ஆயிரும். ஸோ நம்ம இருந்த வீட்டில் வந்து அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து அதே வீட்டில் அதே இடத்துல வந்து போன வாட்டியே வந்து தண்ணி நல்லாவே இதோட லெவல் கூடவே வந்திருக்கு. ஸோ அதை வந்து அவங்க சொல்லலை, ஓனர் வீட்டிலேருந்து யாருமே சொல்லலை. சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் அவங்க நாங்கள் கேட்டோம், பட் அவங்க யாருமே சொல்லலை. ஸோ அதுக்கடுத்து பேசுறதுலாம் சொல்கிறாங்க, தெரியாமல் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி லாஸ்ட் டைமே தண்ணி வந்துச்சு, லாஸ்ட் டைமே போட் வந்துச்சு, போட்டு தான் போனோம் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டே அவங்க கேட்கறதுல அன்றைக்கி காலையில் நான் அப்போ தான் ரூம் போனேன், அப்போ தான் கேட்டிருந்தோம். ஸோ அப்போயே கேட்டிருந்தாங்கன்னா அப்போது வந்து நடக்கிறதுல தான் இருந்துச்சு, வண்டி கூட நம்ம ஓட்டிகிட்டு போயிடலாம். ஸோ வண்டி கூட எடுத்துகிட்டு எங்கே வேறு சேஃபஸ்ட் பிளேஸுக்கு போக முடியும், வேறு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி அப்போ வந்து பார்த்துருக்கலாம். அவங்க தண்ணி கம்ப்ளீட்டாக வராதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து அங்கே இருந்தோம். பட் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளே வந்துருச்சு, வண்டி எல்லாமே அப்படியே தான் இருந்துச்சு, திங்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் பேக் மட்டும் தலையில் வச்சுட்டு வெளியே நடந்து வந்துட்டோம். நடந்து வந்தால் கையில் ட்ரெஸ்ஸு கிடையாது, ட்ரெஸ்ஸு எங்கே போய் மாற்ற இல்லை வேறு என்ன பண்ண அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஐடியா எதுவுமே கம்ப்ளீட்டாக கிடையாது. ஃபுல்லாகவே நனைஞ்சி ஈரமாக இருந்தோம். அதுவும் இல்லை ட்ரைனேஜ் வாட்டர்லாம் இருந்தனால அப்படியே மாதிரி பேட் ஸ்மெல்லோடு அப்படி தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அங்கேருந்து மெயின் ரோட் போனோம். ஓரளவுக்கு அப்போ வந்து வாட்டர் வந்து நிறைய ஏரியாவில் கொஞ்சம் அந்த மெயின் ரோடில் இருக்க வாட்டர் எல்லாமே ட்ரெயின் பண்ணி பஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சோழிங்கநல்லூர் டு திருவான்மியூர் பஸ்ஸு போச்சு, திருவான்மியூர் டு சோழிங்கநல்லூர் வரைக்கும் தான் பஸ்ஸு போச்சு. ஸோ அந்த ஒரு பஸ் ஃப்ளோ மட்டும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ திருவான்மியூர் போனால் தான் வேறு ஏதாச்சும் ஒரு பஸ்ஸு கிடைக்கும் ஊருக்கு போகிறதுக்கு. ஏன்னா வேறு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி வந்து கம்ப்ளீட்டாக எங்களுக்கு ஐடியாவே கிடையாது, வேறு என்ன பண்ணணும்னு சொல்லி வந்து எங்களுக்கு தெரில. ஸோ அதனால் அந்த நனைஞ்ச ஈரத்தோடையே பார்த்திங்கன்னா திருவான்மியூருக்கு பஸ் வந்து ஏறினோம். அங்கேருந்து திருவான்மியூர் போனோம். அங்கே போயிட்டு அங்கேருந்து வந்து ஊருக்கு டேரெக்டாக ஒன்று வந்து மதுரைக்கு ஒன்று பஸ் ஏறணும், அப்படி இல்லாட்டி வேறு ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து மாறி பஸ் ஏறணும். ஸோ டேரெக்டாக மதுரைக்கு எந்த பஸ்ஸுமே வந்து இல்லை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து திருவான்மியூர்லேருந்து கோயம்பேடுக்கு நிறையா பஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் அந்த பஸ்ஸில் ஏறி கோயம்பேடு போனாங்க, ஏன்னா அங்கேருந்து ஏதாச்சும் பஸ் இருக்கும் வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேருந்து கோயம்பேடு போய் பஸ் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அது நாங்கள் இருந்த ஏரியாவிலேருந்து ரொம்பவே தூரம். ஸோ திருவான்மியூர் டு கோயம்பேடு எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும், சென்னையில் உங்களுக்கு தாராளமாக தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரிக்கு பஸ் இருந்துச்சு. ஸோ அப்படி அந்த ஈர ட்ரெஸ்ஸோடையே உட்காந்துட்டு பாண்டிச்சேரியில் ஏறிட்டு இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு பஸ் ஏறிட்டு அங்கேருந்து பாண்டிச்சேரி போனோம். அங்கே இறங்கி அங்கேருந்து திரும்ப மதுரைக்கு பஸ் ஏறி திரும்ப அங்கேருந்து பார்த்திங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து தான் வந்து ஒரு பெரிய டாஸ்கே இருந்துச்சு. என்னென்னா சென்னைக்கு போகணும், வேலை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ சென்னைக்கு போகணும். ஆனால் சென்னைக்கு போனால் எங்கே தங்குறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து பைக்குமே ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே நின்றுச்சு. ஸோ பைக்கு என்னென்னு எடுத்து வேலை பார்க்கணும். ஸோ சென்னையில் வச்சிருந்த எல்லா ட்ரெஸ் எல்லா திங்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம எடுத்து போகல, திரும்ப நம்ம ஏதாச்சும் ஒரு சென்னையில் போய் 2 days தங்குறோம் அப்படின்னா கூட ட்ரெஸ்ஸு வந்து இங்கே திரும்ப அகைன் நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும். பட் அதை எடுத்துகிட்டு போனால் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்ல ஒரு தெரியாத ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சென்னையில் இருந்தாங்க. ஸோ அவங்களோட ஹெல்ப் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இருந்துச்சு. ஸோ அவங்க ரூமில் தான் போய் தங்கியிருந்தேன். ஸோ ஆஃபீஸில் கொஞ்ச நாள் இருந்தேன், அப்புறமேட்டு ஃப்ரெண்டு ரூமில் இருந்தேன். ஸோ அவன் ரூமில் போய் எல்லா திங்ஸ் வச்சுருந்தேன். ஸோ அவங்க ரூம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் மேல் மாடி தான்,
அதனால் தண்ணி வந்து அந்த அளவுக்கு உள்ளே வரல. ஸோ திங்ஸ் எல்லாமே போயிட்டு அந்த ரூமில் அங்கே வச்சுட்டு, ஸோ அங்கேருந்து பைக்கை ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா போய் எடுத்து பார்த்தா பைக் எல்லாமே ரொம்ப துருப்பிடிச்சு ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ இருக்கும், நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணலாம்டா, ஒன்றும் ஆயிருக்காது. ஸோ பைக்கை ஸ்டார்ட் பண்ணாமல் அடுத்து பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கொடுத்தோம். அதுவே ரொம்ப செலவாயிடுச்சு பைக் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட. கிட்டத்தட்ட ஒரு 10,000 மேலே ஆயிடுச்சு. நான் அக்யூரேட்டாக எவ்வளோச்சுன்னு சொல்லலை. ஸோ 10,000 மேலே ரொம்பவே கூட வந்து செலவாயிடுச்சு பைக்குக்கு மட்டும். ஸ்டில் அது வேலைகள் எல்லாமே இருக்குது. இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில் வேலை இருக்குது. அது ஓடுற கண்டிஷன் கொண்டு வரதுக்கே அவ்வளோ காஸ்ட் வந்து செலவாயிடுச்சு. ஏன்னா பைக்கில் எல்லா பார்ட்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக வந்து நிறையா செலவு பண்ணியாச்சு. ஆல்ரெடி வச்சிருந்த திங்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ஸோ திரும்ப வந்து அகெயின் எல்லாமே பில்ட் பண்ணணும் ஃபஸ்ட்லேருந்து. ஸோ போட்டிருக்க ட்ரெஸ்லேருந்து வச்சிருந்த திங்ஸு திரும்ப அகெயின் எல்லாமே தேவைப்படும் நம்ம டே டு டே லைஃப் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த திங்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு செலவு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இழுத்துகிட்டே தான் போச்சு. ஸோ மெயினாக வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்ப ரூமுக்கு போனேன். ஸோ நானே இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரூம் போனோம். ரூம் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா ரூமோட கண்டிஷன் வந்து ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. வாட்டர் வந்து ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஓனர் வந்து கால் பண்ணார். அங்கே போய் பார்த்தா ரூம் உள்ள வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். வீடியோ மட்டும் எடுத்து வீட்டுக்கு அமிச்சு செடி அவ்வளோ தெரியுது. ஏதாச்சும் காப்பாற்ற முடிச்சு. இதெல்லாம் இருக்கு. எதுவுமே தேவையில்லை. அந்த என்னென்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து உள்ளே போட்டுட்டு சிலிண்டர் எம்டி தான், கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன் சிலிண்டரில். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதை தந்தோடனே ஒரு பள்ளி சேர்த்து கிடந்துச்சு. நிறையா பள்ளி வந்து சேர்த்து கிடந்துச்சு உள்ளுக்குள்ளே. ஸோ சோஃபா டாம் தண்ணியில் போயிருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாமே ரொம்ப ஈரப்பதத்தோட அதில் ஏதோ ஃபங்கஸ்லாம் வளர்ந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ரூமில் வச்சுருந்த எல்லா திங்ஸும் போயிடுச்சு. அந்த இன்னொரு ரூமில் வச்சுருந்த கம்ப்ளீட்டாக வாஷிங் மிஷின்லேருந்து எல்லா திங்ஸுமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சு கிடந்து எல்லாம் போய் இருந்துச்சு. கபோர்ட்குள்ளேயுமே ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சுருந்தோம். அது எல்லாமே தண்ணியில் கம்ப்ளீட்டாக நனைஞ்சிச்சு. கிச்சன்லேருந்து கேஸ் ஸ்டவ், சிலிண்டர், மற்ற திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த தண்ணிக்குள்ளே போயிருந்துச்சு. அந்த கிளிப்பிங்கை பார்த்தாலே எனக்கு தெரியும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரூம்குள்ளே கண்டிப்பாக இருக்க முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு. மெயினான ரீசன் வந்து அங்கே ரூம்குள்ளே ஒரு சரியான பேடான ஒரு ஸ்மெல்லு. ரூம் வந்து ரொம்ப ஈரப்பதமாக ரூம் காயாமல் ரொம்ப மோசமான ஒரு ஸ்டேஜில் இருந்துச்சு. ஓகே, நம்மளால் இப்போ சடனாக திரும்ப மாறினா கூட ஃப்ரெண்டு ரூம்லேருந்து நம்ம திரும்ப அங்கே வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த ரூமே வந்து பார்த்திங்கன்னா நியர்லி வெக்கேட் பண்ணிட்டோம். ஸோ ஸ்டில் அதுமாதிரி பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு வெக்கேட் பண்ணாமல். பட் நியர்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அங்கே இல்லை, அங்கேருந்து வெளியே வந்தாச்சு. இனிமேல் அங்கே ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வாஷ்ரூம்லேருந்து அந்த தண்ணி எல்லாமே உள்ளே அப்படியே ரொம்ப மோசமான ஒரு ஸ்டேஜில் இருந்துச்சு. அடுத்து ரூமை வந்து க்ளீன் பண்ணி லைட்டாக தரையை மட்டும் கழுவி தான் வச்சுருந்தாங்க. ஸ்டில் கபோர்ட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கா மோசமான கண்டிஷனில் தான் இருந்துச்சு. எல்லா அந்த அந்த ஃப்ளட்டில் வந்த திங்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இன்னும் ரூம் வந்து ரொம்ப பேட் ஸ்மெல்லாக ஒரு 2 to 3 வீக்ஸ் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்மெல் போகாமல் இன்னும் அந்த ஏரியா வந்து நிறையா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திங்ஸ் எல்லாமே வெளியே தான் போட்டுருந்தாங்க. சோஃபா இருக்கட்டும், அது இது நிறைய பேருக்கு நிறைய லாஸ். ஸோ அங்கேயே வீடு கட்டி அங்கேயே இருக்கிறவங்க, ஸோ அங்கேயே பசங்க ஸ்டார்டிங்லேருந்து இருக்கவங்களோட வீடெலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் வச்சுருந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், எல்லா திங்ஸ், எல்லா துணி எல்லாமே போயிடுச்சு. ஸோ நமக்கே இவ்வளோ தூரம் அஃபெக்ட் ஆகும்போது இப்போ அவங்களோட காரு, வண்டி எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிருந்துச்சு. ஸோ அவங்களே எவ்வளோ தூரம் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து புரிஞ்சிச்சு. ஸோ ஒன் ஆஃப் தி எதிர்பார்க்காத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வாரத்தில் வந்து இங்கே சும்மா ஊரில் வந்துட்டு டிவியில் பார்த்துட்டு எப்படி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் அப்போ இருந்துச்சு. இது வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸோ நம்ம வந்து அந்த ஃப்ளட்டுக்குள்ளே இருப்போம், இல்லை சாப்பாடு இல்லாமல், கரண்ட் இல்லாமல், ஸோ அங்கேருந்து வெளியே வந்து கஷ்டப்பட்டு திரும்ப ஊருக்கு வந்து, ஸோ அன்றைக்கி நாங்கள் ஊருக்கு வந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சாப்பிடல கம்ப்ளீட்டாக. ஸோ ஏன்னா அன்றைக்கி
பகல்லே வந்து ஏறிட்டோம். ஸோ ஏறி அங்கேருந்து திரும்ப பாண்டிச்சேரி போயிட்டு அங்கேருந்து திரும்ப பஸ் ஏறி இங்கே வந்து ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு அக்கப்போர் ஆயிடுச்சு. ஸோ ஓவராலாக ஸோ கிட்டத்தட்ட லைக் எனக்கு குடிக்கிற தண்ணியுமே கையில் இல்லை. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ அங்கே சென்னையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி டஃப்பாக இருந்துச்சு. சென்னையிலேருந்து வெளியே வந்த பிறகு ஸோ பாண்டிச்சேரி வந்த பிறகு பிரச்சனை கிடையாது. நமக்கு ஷாப்ஸ்லாம் அவைலபிள் இருந்துச்சு. வேணால் வாட்டர் வாங்கிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லை. பட் சென்னையிலேருந்து வெளியே வரதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. ஸ்டில் நிறைய பேர் வந்து ரொம்ப மாட்டியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா லைக் இதான் ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. இது நான் வீடியோவில் எந்த அளவுக்கு என்னால் அந்த லைக் கன்வே பண்ண முடிச்சுன்னு சொல்லி தெரில. ஸோ நீங்கள் அந்த ஒரு பிளேஸில் இருக்கிறதுல உங்களுக்கு கண்டிப்பாக அப்போ உங்களோட மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லைக் அன்ஸ்டேபிளாக இருக்கும். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி தெரியாது. மைண்ட் பிளாங்க் ஆகும். உடலை வந்து ரொம்ப பதறும். ஸோ என்ன பண்ணணும், ஏது எதுவுமே ஐடியா இல்லாமல் இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமை க்ளீன் பண்ணி கொஞ்சம் திங்ஸ்லாம் இதெல்லாம் எடுக்க முடியுமா என்ன ஏதுன்னு பார்த்து வண்டியை சரி பண்ணுறேன். அதுக்கே ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு. அந்த ஒரு மாதத்துலேயே கிட்டத்தட்ட எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக செலவாயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்க ஸோ இதுக்கடுத்து லைக் சென்னையில் இதுக்கடுத்து ஃப்ளட்டு ஏதாச்சும் ஒன்று வந்தாலே முதல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் கூட வேலைக்கு லீவை போட்டுட்டு இங்கே சென்னையிலேருந்து இங்கே எப்படியாச்சும் முதல்ல வந்துடணும் அப்படின்னு சொல்லி தாட் இருக்குது. அப்படி இல்லாட்டி நம்ம வண்டிக்காரெலாம் வச்சுருந்தீங்கன்னா அது எங்கே வச்சா சேஃபாக இருக்கும். ஏன்னா சென்னையில் வந்து நிறையா இடங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஏதோ ஹைட்டான இடத்துல நம்ம இருக்கோம்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம கிட்ட ஒரு ஏரியா இருக்கும் அதோட ஹைட்டாக. அதனால் அங்கே இருக்க தண்ணி ஃபுல்லாக இங்கே வந்துடுது. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே வந்து தண்ணி வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக வாட்டர் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க எங்கேயோ. ஸோ அதனால் எல்லா வாட்டரும் இங்கே வந்து லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரைஸ் ஆச்சு. ஸோ ஒன் ஆஃப் தி இதுவுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் லைஃப்பில். ஸோ இது வந்து லைக் எதிர்பார்க்காத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். பட் ஓகே. ஸோ இதுக்கடுத்து வந்துச்சு அப்படின்னா ப்ரிகாஷனாக எப்படி இருக்கணும், இல்லை என்ன பண்ணணும், எப்படி மேனேஜ் பண்ணுறது, எங்கே போகிறது, என்ன வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சின்ன ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஸோ இதுக்கடுத்து வந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுல ரொம்ப பயந்துருப்போம். இதுக்கடுத்து நம்ம சென்னையில் இருக்கோம். ஸோ இதுக்கடுத்து ஏதாச்சும் நடந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளால் லைக் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரு தைரியம் வந்து இருக்குது. ஸோ இதை தான் வந்து லைக் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ள தான் இந்த வீடியோவை எப்போவுமே பார்த்துக்க ரொம்ப நன்றி. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே டேக் பை. கூடிய உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் தென் ஸ்டே டேக் பை.